ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு அவர் சேனல் மாணவன் ஆசிரியர். ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்னும் சில மணி நேரங்களில் வெளியிடப்படும் அப்படின்னு. தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு 8 மாவட்டத்தில் நாளை விடுமுறை. தமிழக அரசு அதிரடியாக ஒரு ஆர்டர் இப்போ பாஸ் பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் சென்னை உட்பட 8 மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவள்ளூர், மயிலாடுதுறை ஆகிய 8 மாவட்டங்களில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் எதுவும் நடத்தக்கூடாது என்றும், புயல் தீவிரமாக இருக்கும் என்பதால் மாணவர்கள் வீட்டில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று அலர்ட்டை அப்டேட் பண்ணியிருக்காங்க. சற்று முன்பு வெளியான தகவல்கள், பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை மயிலாடுதுறை மாவட்டத்தில் விடுமுறை. மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் அதிகாரப்பூர்வ ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை 30/11/2024 விடுமுறை அப்படின்னு சொல்லி சென்னை டிஸ்ட்ரிக்கு, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் காஞ்சிபுரம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று காஞ்சிபுரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம், ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையுமே கனமழை இருக்குது. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நாளை 30/11/2024 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. இன்க்ளூடிங் விழுப்புரமும் கடலூர்லேயும் நமக்கு விடுமுறை தான். சரிங்களா? இப்போ 8:30 மணி நிலவரப்படி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களுடைய தொகுப்பு தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ரெய்னால்டு ரிலேட்டடாக கொடுக்கக்கூடிய அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தடுத்து நான் நிறைய மாவட்டங்கள் லிஸ்ட்டில் இருக்குது ரெய்னால்டு ரிலேட்டடாக. அந்த அப்டேட்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ரெய்னால்டு ரிலேட்டடான அப்டேட்டை உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இதான் அப்டேட்டை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.